தமிழகத்தின் 15 மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை. தமிழகம் முழுவதும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. இந்த அறிவிப்பு பற்றின முழுமையான தகவலை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம புதிய தகவல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் நடத்தி மறக்காமல் நம்ம புதிய தகவல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களோட மொபைலுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த 2 நாட்களாகவே தமிழகம் முழுவதும் கனமழையை கொடுத்துட்டே வருது. இன்றைய தினம் அதிகாலையில் கரையை கடந்திருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்திருக்கக்கூடிய சொல்லமாக பார்க்க முடியுது. இதனுடைய விளைவாக தமிழகத்தில் கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் ஒரு அபாயகட்டமான அதி கனமழை பெய்யும் அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த நிலைமையில் தமிழகம் முழுவதும் நாளை தினம் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக நாளை சனிக்கிழமையும் ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. தற்போது வரைக்கும் வெளியாகக்கூடிய தகவல் அடிப்படையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல வேலூர் மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்திலேயும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நிவாரண மையங்களாக செயல்படக்கூடிய ஒரு 5 பள்ளிகளுக்கு மட்டும் நாளைய தினம் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. மற்ற பள்ளிகளுக்கு வழக்கம் போல செயல்படும் அப்படின்ற அறிவிப்பான வெளியாயிருக்கு. தற்சமயம் வரைக்கும் ஒரு 7 மாவட்டங்கள் கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பான வெளியாயிருக்கு. பிற மாவட்டங்களில் வந்திருக்கக்கூடிய அந்த மழை நிலவரங்களை பொறுத்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிப்பாங்க. அப்படி அறிவிப்பு வரும்போது நம்மளுடைய சேனலை உடனுக்குடன் அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. கீழே தெரியக்கூடிய இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காமல் புதிய தகவல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.